இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது வாழைக்காய் ஃப்ரை. எப்படி செய்யலாங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன், முன்னாடியும் பின்னாடி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது தோல் எடுக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காய் நல்லா தோல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கட் பண்ணுறது வந்து பெரிய பெரிய இந்த மாதிரி ரவுண்டாக, இந்த மாதிரி பெரிய பெரிய ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஈக்குவல் சைஸாக எடுத்துக்கணும். திக்னஸ் வந்து இவ்வளோ திக்னஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக இவ்வளோ திக்னஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேன் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1லேருந்து 1.5 தண்ணி ஊற்றுறேன். காய்க்கு தகுந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இந்த வாழைக்காவை இந்த மாதிரி போட்டுடுறேன். நான் இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் வந்து இப்போ வாழைக்காய் வந்து நான் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக புளி போடுறேன். உங்களுக்கு நல்லா வந்து புளிப்பு வேகும் போது இதில் நல்லா உங்களுக்கு ஏறும். அதனால் நான் புளி கொஞ்சமும் மஞ்சள் தூள் கொஞ்சமும் இதில் போடுறேன். புளி வந்து சின்ன கோலி உண்டு சைஸ் அளவு எடுத்துக்கோங்க, போதும். இது வந்து மஞ்சள் தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு போடுறேன். வந்து காய் வந்து நல்லா வேகட்டும். காய் வேகட்டும் நல்லா. வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி காய் மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து காய் எடுத்துட்டோம். வாழைக்காய் ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து கோல்டு வாட்டர் இதில் ஊற்றுறோம். இப்போ ஊற்றிட்டு இந்த காய் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி நாம் கீழே ஊற்றிடணும். இந்த புளிலாம் பாருங்கள், எனக்கு நல்லா இந்த மாதிரி கரைஞ்சிருக்கும். இப்போ நாம் இந்த தண்ணி கீழே ஊற்றிடலாம். இப்போ அந்த பேனையும் வாழைக்காய் வேக வச்சு இல்லையா, அந்த பேனையை நல்லா கழுவிட்டு அந்த பேனையை எடுத்துகிட்ருக்கோம். பேன் வந்து சூடாகட்டும். நாம் அதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய மசாலாவும் நம்ம கலந்துக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் டேஸ்ட்டுக்கு தகுந்தாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணுறதால எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் வந்து நம்ம 1 ஸ்பூன் விட்டுறோம். ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டோம். தண்ணி கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். இதில் ஏன் நாம் தண்ணியை மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நாம் வந்து ஃபுல்லும் இது எண்ணெயில் எடுத்துக்கல, தண்ணி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். எண்ணெய் வந்து எதுக்கு போடுறோம்னா நல்லா ஒட்டி வரத்துக்கும் உங்களுக்கு வந்து நல்லா கலந்து வரத்துக்கும் எண்ணெய் போட்டுட்ருக்கோம். தண்ணி கொஞ்சம் நல்லா ஊற்றி கலந்துக்கோங்க. இப்படி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேனில் வந்து எண்ணெய் விடலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க. வந்து சிம் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ளேயே இந்த மசாலா எப்படி இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வாழைக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் நல்லா இப்படி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இப்படி டிப் பண்ணிவிட்டு இந்த பேனில் வந்து அங்கங்கே வைக்கணும். வானலியில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இந்த மாதிரி நான்ஸ்டிக் எண்ணெய் எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் நல்லா க்ளீனாக வரும். அதுக்காக இந்த மாதிரி பேன் எடுத்தால் தான் இந்த ஃப்ரைக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேனில் வாழைக்காவை இப்படி வச்சு விட்ருங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். இதை திருப்பி போட்டுக்கேன், ஏன்னா உள்ள வெளியே சுட்டு எடுத்துக்கோங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் இந்த கீழ் பக்கம்லாம் ஃப்ரை ஆகணும். இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம திருப்பி பார்க்கலாம். பாருங்கள், இந்த நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த பாருங்கள் நல்லா வெந்த மாதிரி இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ எல்லாமே திருப்பி போட்டுடலாம். நாம் பாருங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
செஞ்சு உடனே நீங்கள் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மொறுன்னு நல்லா இருக்கும். உங்களுக்கு சூடு ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சூடோடு சாப்பிட்ருங்க. சூடு ஆறிடுச்சுன்னா அந்த கிறிஸ்பினஸ் வராது. இது செய்யும் போதே நீங்கள் கொடுத்தீங்கன்னா பசங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பேக் சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆக தெரியும். உங்களுக்கு பாருங்கள். பாருங்கள், எல்லாம் திருப்பி போட்டாச்சு. கீழ்ப்பக்கமும் இதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். பாருங்கள், நம்ம ஆயில் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் கூட கொஞ்சம் அப்சர்வ் ஆகிடுச்சு. ரொம்ப ஆயில் போட்டிங்கன்னா எண்ணெய் வாசனை வரும். அதனால் நீங்கள் லிமிட்டாக போட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சான்னு திருப்பி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ எல்லாம் பாருங்கள் நல்லா இதுவாகிடுச்சு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. வாழைக்காய் ஃப்ரை ரெடி. உங்களுக்கு இன்னும் நல்லா மொறுன்னு வேணும்னா இன்னும் உங்களுக்கு நல்லா ப்ரௌன் ஆகவும் விட்டிங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு மொறுன்னு வரும். இப்போ இந்த வாழைக்காய் ஃப்ரை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து சாப்பிட்றதுக்கு மேலே வந்து நல்லா மொறுன்னு இருக்கும். உள்ளே வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். இது வந்து தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சாதம், லெமன் ரைஸ், சீரக ரைஸ் இதுக்கெல்லாம் நீங்கள் வச்சுன்னு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். இந்த வாழைக்காய் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.